20-25 லட்சம் போட்டு பெரிய ஹார்வெஸ்டர் போடுறதுக்கு டிராக்டர் ஒரு 6 லட்சம், இது ஒரு 6 லட்சம் போட்டு நமக்கு ஒரு 45 ஹெச்பி இந்த மாதிரி எய்ச்சர் டிராக்டர் இருந்தால் கூட போதுமானது. ஒரு தரமான இந்திய தயாரிப்பு டிராக்டர் தான். இது வச்சு பார்த்திங்கன்னா நம்ம நெல்லுலேருந்து மக்காச்சோளம், கோதுமை, உளுந்துன்னு எல்லா பயிரையும் நம்ம வயல்லேருந்து அப்படியே அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய டிராக்டர், அதுவும் 4 வீல் டிரைவில் இருந்ததுன்னா நமக்கு ஈரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 2 வீல் டிரைவ் டிராக்டரால் உள்ளே போக முடியாது. இதுவே 4 வீல் கிரிப் இருந்ததுன்னா நமக்கு அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும். அடுத்து 50 ஹெச்பி 85 ஹெச்பி டிராக்டர் இருந்ததுன்னா வீலை கழட்டிட்டு கேஜ் வீல் இரும்பு சக்கரம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே போகலாம். என்ன வைக்கப்புல் நமக்கு சேதமாகும். ஏன்னா மழை காலங்களில் நமக்கு நெல் அறுவடை பண்ணுறது பெரிய இதாக இருக்கும். அதே போல் நம்ம அறுவடை பண்ண நெல்லை வந்து பார்த்திங்கன்னா நெடுந்தூரம் கொண்டுட்டு போய் நம்ம இது பண்ணி வச்சுக்க முடியும். கொஞ்சம் வீடுகள் தரைக்குள்ளேயே நம்ம இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணிட்டும் இருக்கிறாங்க. கர்நாடகா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கும். அதனுடைய செலுத்துகிற அந்த கொக்கி வந்து பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கிறனால வீட்டுக்குள்ளே கொண்டு போக முடியாது. இப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளுடைய தானியங்களை சேமிச்சும் வச்சுக்கலாம்.